Hi student, this is Silamu Max Tuition, 11th standard, exercise 3.1, question number 10. If cot theta into 1 plus sin theta is equal to 4m and cot theta into 1 minus sin theta is equal to 4n, then prove that m square minus n square the whole square is equal to m into n number prove pannu. So solution la, first to prove, m square minus n square the whole square is equal to m into n. Inga namakku 4m and 4n kaana value kuduthirukanga. So idilirundhu nama m kaana value eduthukalam. So m kaana value cot theta into 1 plus sin theta in the 4 left side edukumbodhu divided by 4 aayidum. Idilirundhu nama n kaana value eduthukalam. So n is equal to inga cot theta into 1 minus sin theta by in the 4 left side irukumbodhu divided by 4 aayidum. So inga na LHS choose pannikiren. LHS la m square minus n square the whole square find pannalam. Okay, ipo m square na ipo inda value full la nama square pannanum. It is called inga cot theta into 1 plus sin theta by 4 the whole square minus n square nambodhu cot theta into 1 minus sin theta whole divided by 4 the whole square total ah namakku oru whole square irukku. Okay, ippo next step la in the square ulla kondu varalam. Appo cot square theta into idu 1 plus sin square theta, sin theta the whole square. Inga square kondu varumbodhu idu namakku 16 aayidum minus inga square kondu varumbodhu cot square theta 1 minus sin theta the whole square whole divided by idhum 16. So oru square value va nam ipa kammi pannitom. Ipo next idu ipo a plus b the whole square form la irukku, idu a minus b the whole square form la irukku. So inga first in the cot square theta va namba as it is copy pannikalam. Ipo idukana explanation a square plus b square plus 2ab na 2 sin theta namakku kedaikum whole divided by in the 16 as it is irukku minus. So in the cot square theta va first copy pannikalam, idu a minus b the whole square formula. Appo a square plus b square minus 2ab na 2 sin theta namakku kedaikum. Okay, idu whole divided by in the 16 as it is irukku and power la namakku oru square continue ah irukku. Ipo in the 2 term la irundhom namba cot square theta divided by 16 ah eduthutom na remaining inga namakku 1 plus sin square theta plus 2 sin theta minus of in the cot square theta 16 eduthutom. Appo 1 plus sin square theta minus 2 sin theta. Okay, ipo idukku total ah namakku oru whole square irukku. See first in the cot square theta divided by 16 as it is irukku. Ipo idu 1 plus sin square theta plus 2 sin theta in the minus உள்ள கொண்டு போகும்போது minus 1 minus sin square theta plus 2 sin theta இங்க பவர்ல ஒரு ஸ்கொயர் இருக்கு. ஓகே, இப்போ இந்த cot square theta divided by 16 as it is copy பண்ணிக்கலாம். இங்க கேன்சலேஷனுக்கு இருக்கிற பாசிபிலிட்டிஸ் பார்த்தோம்னா plus 1 minus 1 plus sin square theta minus sin square theta cancel. Remaining we get 2 sin theta 2 sin theta வந்து 4 sin theta னு நமக்கு கிடைக்கும். இந்த ஹோல் ஸ்கொயர் இருக்கு. ஓகே, இப்போ இங்க இது 1 டைம்ஸ் இது 4 டைம்ஸ். ஸோ ஃபைனலி வி கெட் இந்த ஸ்கொயரை உள்ள கொண்டு வரும்போது சிஓ ஸ்டெப் இதை காப்பி பண்ணிக்கிறேன். காட் ஸ்கொயர் டீட்டா இன்டூ சைன் டீட்டா பை 4 இருக்கு ஹோல் ஸ்கொயர். இப்போ அந்த ஸ்கொயரை உள்ள கொண்டு வரலாம். அப்போ இது காட் பவர். இப்போது
இந்த ஸ்கொயர் உள்ளே கொண்டு வரும்போது இது காஸ் பவர் ஃபோர் டீட்டா இன்டூ இது சைன் ஸ்கொயர் டீட்டா பை ஃபோர். இங்கே ஃபோர் ஸ்கொயர் சிக்ஸ்டீன் ஆகிடுது. இப்போது இதுக்கு ரேஷியோ எழுதிக்கலாம். ஸோ த ரேஷியோ சைன் பவர் ஃபோர் சாரி காஸ் பவர் ஃபோர் டீட்டா பை சைன் பவர் ஃபோர் டீட்டா இன்டூ இந்த சைன் ஸ்கொயர் டீட்டா பை இந்த சிக்ஸ்டீன் இங்கே எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இந்த ஸ்கொயருக்கு இந்த ஃபோரில் கேன்சல் பண்ணும்போது ரிமைனிங் டூ இருக்குது. இந்த காஸ் பவர் ஃபோர் டீட்டாவை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணிக்கலான்னா காஸ் ஸ்கொயர் டீட்டா இன்ட்டு காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். டிவைடட் பை இங்கே ஒரு சைன் ஸ்கொயர் டீட்டா இன்ட்டு சிக்ஸ்டீன் இருக்குது. இப்போது இந்த காஸ் ஸ்கொயர் டீட்டா பை சைன் ஸ்கொயர் டீட்டாவை நம்ம காட் ஸ்கொயர் டீட்டான்னு எடுத்துக்கலாம். இந்த காஸ் ஸ்கொயர் டீட்டா அசிட்டிஸ் இருக்குது. இப்போ ஒன் பை சிக்ஸ்டீன்னு நம்ம இங்கே எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒன் சைடுக்கான வேல்யூ நம்ம டெரிவ் பண்ணிட்டோம். இல்லை டி கொஷன் ஒன்னுன்னு இதை நம்ம எடுத்துக்கலாம். சி ஈக்வஷன் ஒன் அண்டதுக்கான டெரிவேட்டிவ் இப்போது ரைட் சைடு ஆர்ஹெச்எஸ்க்கான வேல்யூ என்னென்னா எம் இன்ட்டு என். ஸோ இதை டெரிவ் பண்ணும்போது இந்த ஈக்வஷன் ஒன்னே நமக்கு கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு காட் டீட்டா இன்ட்டு ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா பை ஃபோர் இன்ட்டு காட் டீட்டா இன்ட்டு ஒன் மைனஸ் சைன் டீட்டா பை ஃபோர். ஓகே, ஸோ ஃபோர் ஃபோர்ஸ் ஆர் சிக்ஸ்டீன் ஃபஸ்ட்டு டினாமினேட்டர் வி கெட். இப்போ இது காட் டீட்டா இன்ட்டு காட் டீட்டா காட் ஸ்கொயர் டீட்டா. ஸோ இது ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி. ஸோ வி கெட் ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர். ஸோ வி நோ த ஐடென்டிட்டி காஸ் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் சைன் ஸ்கொயர் டீட்டா இஸ் ஈக்குவல் டு ஒன். இதிலிருந்து காஸ் ஸ்கொயர் டீட்டா இஸ் ஈக்குவல் டு ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டா. ஸோ ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டாக்கு ஆல்டர்னேட்டடாக காஸ் ஸ்கொயர் டீட்டாவை நம்ம ரீப்ளேஸ் பண்ணலாம். அப்போ காட் ஸ்கொயர் டீட்டா இன்ட்டு காஸ் ஸ்கொயர் டீட்டா டிவைட் பை சிக்ஸ்டீன். ஸோ சேம் இதே டெரிவேட்டிவ் நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இதில் ஈக்வஷன் டூன்னு எடுத்துக்கலாம். ஃப்ரம் ஈக்வஷன் ஒன் அண்டு டூ வி கெட் எம் ஸ்கொயர் மைனஸ் என் ஸ்கொயர் த ஹோல் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு எம் இன்ட்டு என். ஹென்ஸ் ப்ரூவ்டு. தேங்க்யூ.